அனைவருக்கும் அன்பான இயற்கை வணக்கங்கள். நான் உங்கள் ராஷ்டிரம் ரவிக்குமார், இயற்கை காதலன். நாம் திண்டிவனத்தில் உள்ள பறவைகளை பற்றி பகுதி வாரியாக தெரிந்து கொள்ளும் வாங்க. அதுக்கு முன்னாடி 2019ஆம் ஆண்டு கிடங்கல் ஏரியில் மர்ம நபர்களால் விஷம் வைத்து கொல்லப்பட்ட பறவைகளின் புகைப்படம் மற்றும் காணொலியை காண்போம். இந்த சம்பவம் மீண்டும் தொடராமல் இருக்க நாங்கள் நம்ம பசுமை திண்டிவனம் நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கம் மூலமாக பழங்குடி மக்களுக்கும் சுற்றியுள்ள நகர மக்களுக்கும் வனத்துறையோடு சேர்ந்து விழிப்புணர்வு தந்ததின் பலனாக இந்த சம்பவம் ஒரு முடிவுக்கு வந்ததுங்க. கிடங்கல் ஏரி திண்டிவனத்தை மிகப்பெரிய ஏரிங்க. 1075 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இங்கே கரை பகுதியிலையும் நீரிலையும் அதிக பறவைகள் வசித்து வருதுங்க. சிறவை வாத்து, நீர்க்காகம், ஜம்புக்கோழி, நீலத்தாரை, தித்தித்தானாரை, வெண்மார்பு, இன்னும் அதிக அளவு பறவைகள் வந்துட்டே இருக்குங்க. இங்கே பூதேரி மதகு உடைஞ்சதால் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் போகாமல் ஏரியும் வத்தாமல் இன்னும் அப்படியே இருக்கிறதால புதிய பறவைகள் வந்துட்டே இருக்குங்க. ஏரியை சுற்றி உள்ள மக்கள் பறவைகளை வேட்டையாடுவர்களை தடுத்தாலும் தொந்தரவு செய்யாமல் இருந்தாலும் கிடங்கல் ஏரி ஒரு அழகிய பறவை சரணாலயம் என்பதை யாராலையும் மறுக்க முடியாதுங்க. இதுதான் உண்மையும் கூட. தொடர்ந்து நம்ம திண்டிவனத்தில் உள்ள பறவைகளின் தகவலை மட்டும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. நன்றி அனைவருக்கும்.